ஹலோ காய்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வழக்கமாக நம்ம மூவிஸ் வந்து நிறையா டவுன்லோட் பண்ணி பார்ப்போம். அந்த மூவிஸ் பார்க்குறதுக்கு சில பல அப்ளிகேஷன்ஸ் வச்சுருப்போம். உதாரணத்துக்கு எம்எக்ஸ் பிளேயர், பிளேயிட் இந்த மாதிரி அப்ளிகேஷன்ஸ் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஆனால் வந்து ஒரு சில மூவிஸ் மட்டும் அதில் 𝐸3 இஸ் நாட் சப்போர்ட்டட் இந்த மாதிரி வரும். அதாவது ஆடியோ வந்து சுத்தமாக நம்ம கேட்காது, ஃபுல் சவுண்ட் வச்சாலும் கேட்காது. அதுக்கு என்ன தான் ப்ராப்ளமாக இருக்கும் அப்படின்னு நம்மளும் யோசிச்சு பார்த்துருப்போம். அதுக்கான சொல்யூஷனை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கீழே உள்ள பெல் ஐக்கான் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோ கண்டினியூஸாக உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வீடியோவில் சொன்ன மாதிரி எம்எக்ஸ் பிளேயர் அப்ளிகேஷனை ப்ளே பண்ணி காட்டுறேன், பாருங்கள். லைவாகவே பாருங்கள். உங்களுக்கு அந்த ஒரு மூவி டெமோ ப்ளே பண்ணி காட்டுறேன். சேம் ப்ராப்ளம், 𝐸3 இஸ் நாட் சப்போர்ட்டட். இதுலேயும் அதான் வருது, பாருங்கள். 15 வந்து மினிமம் சவுண்ட், மேக்ஸிமம் சவுண்ட் 13. பட் ஒரு சவுண்ட் கூட நமக்கு வந்து ஆடியபிளாக இல்லை. ஸோ இதுக்கான சொல்யூஷன் தான் பார்ப்போம். இதுக்கு வந்து நீங்கள் ஒரு செட்டிங்ஸ் மாற்றுங்க, ஏபிகே டவுன்லோட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நான் எதுவுமே சொல்லலை. சிம்பிளாக ஒரு அப்ளிகேஷன் மட்டும் டவுன்லோட் பண்ணுங்கள், அது போதும். அதில் எந்த ஒரு செட்டிங்ஸும் நீங்கள் மாற்ற வேணாம். நான் சொன்ன அப்ளிகேஷன் வந்து இதுதான் அந்த அப்ளிகேஷன், 𝐕LC3. இந்த அப்ளிகேஷனோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு லைவாகவே அந்த அப்ளிகேஷன் யூஸ் பண்ணி காட்டுறேன், பாருங்கள். அதே மூவி இதில் ப்ளே பண்ணுறேன். நான் யாருக்காகவும் அழுததில்லை. பாருங்கள், சேம் மூவி, பட் அப்ளிகேஷன் தான் வேறு. 𝐕LC இந்த அப்ளிகேஷனில் வந்து உங்களுக்கு எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் ஃபுல் ஆடியபிளாக இருக்கும், கிளியராக இருக்குது ஆடியோ. நான் அதை யூஸ் பண்ணி பார்த்தனால சொல்கிறேன். எம்எக்ஸ் பிளேயரில் வந்து 𝐸3 அந்த மாதிரியான ப்ராப்ளம் எதுவும் ஏற்பட்டால் 𝐕LC3 இந்த அப்ளிகேஷன் வந்து டவுன்லோட் பண்ணுங்கள். இதுதான் சிம்பிள் சொல்யூஷன் தான். இதுக்கு வந்து நீங்கள் செட்டிங்ஸ் பண்ணுங்கள், ஏபிகே டவுன்லோட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சிம்பிளாக அந்த அப்ளிகேஷனை மட்டும் டவுன்லோட் பண்ணுங்கள். திரும்பவும் சொல்கிறேன், இந்த அப்ளிகேஷன் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ. இன்னொரு ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். இதில் எதுவும் டவுட் இருந்தால் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக அதுக்கான சொல்யூஷன் நான் சொல்கிறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.